Hey guys, Rebuild series day 13 13 நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மார்னிங் ஸ்டார்ட் வித் ஜீரோ வாட்டர். அதுக்கப்புறம் துவைக்கிற வேலை இருந்துச்சு, டீசென்ட் எல்லாத்தையும் துவைச்சு போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் மீல் வந்து ஒரு பேலன்ஸ்டு மீல் எடுத்துகிட்டு ஜிம் போயாச்சு. ஜிம் முடிச்சுட்டு வந்தோடனே என்னோட வே ப்ரோட்டீன் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் மீல் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டாச்சு. நேற்று இன்ஸ்டாகிராமில் ஒரு கொஸ்டின் கேட்டோம், மார்னிங் ஜிம் ஈவினிங் ஜிம்னு. வெயிட் லாஸ்னால் மார்னிங் போங்க, மசில் பில்டிங்னா ஈவினிங் போங்க. ஸோ பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி என்னோட மல்டிவிட்டமின்ஸ் டேப்லெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு ஆஃபீஸ் போயாச்சு.